பூக்கள் எல்லோருக்கும் எப்போதும் பிடித்த விஷயங்களில் ஒன்று. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான பூவினை பிடிக்கும். இருந்தபோதிலும் காதலிலும் கவிதைகளிலும் அதிகம் இடம் பெறுபவை ரோஜா மலர்தான். மென்மை, அழகு, நறுமணம், புன்னகை, அன்பு, துயரம், காதல் போன்ற பல உணர்வுகளுக்கு அடையாளக் குறியீடாக பூக்கள் பயன்படுத்தப்படுகின்றன. பூக்களின் மொழி என்றொரு மொழி இருக்கின்றது. அதை புளோரியோ கிராபிஷ் என்று அழைக்கின்றார்கள். இந்த மொழி பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே தோன்றிவிட்டது. கிரேக்கர்கள், ரோமானியர்கள், எகிப்தியர்கள், சீனர்கள் இவர்கள் ஆதி முதலே பூக்களின் மொழியை பயன்படுத்தி வருகின்றார்கள். கலைகளிலும் புராணங்களிலும் தவறாமல் இடம் பிடித்துள்ளன. பூவினத்தை குறிக்கும் புளோரல் என்கிற சொல் கூட ரோமானிய பெண் கடவுளான புளோரா என்பதில் இருந்துதான் வந்ததாக கூறப்படுகிறது. சீபெல் என்ற பெண் கடவுள் தன்னை போன்ற பெண் கடவுள்கள் உருவாக்கிய அழகான பொருட்களை விட மிக மிக அழகான ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று மிகவும் ஆசைப்பட்டார். உலகிலுள்ள இயற்கை அழகு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பெண் கடவுளாய் சிருஷ்டிக்கப்பட்டது என்பது கிரேக்கர்களின் நம்பிக்கை மட்டுமல்ல, அவர்களின் புராணங்களும் இதைத்தான் சொல்கின்றது. எல்லோரும் பொறாமைப்படும்படியாக அழகான ஒரு பொருளை படைத்தாக வேண்டும் என்ற மிதமிஞ்சிய பொறாமையால் படைக்கப்பட்டோர் அதிசயமே ரோஜா என்கிறது கிரேக்க புராணம். பூவை நேராக கொடுக்காமல் தலைகீழாக திருப்பிக் கொடுத்தால் உண்மையான அர்த்தத்துக்கு எதிரான அர்த்தமாம். 1819 மேடம் சார்லோட் டீலா டூர் என்பவர் முதலாக பூக்களை பரிசாக கொடுப்பதன் அர்த்தங்களை ஒரு புத்தகமாக எழுதினார். அதற்குப் பிறகு பூக்களைப் பற்றிய புத்தகங்கள் குவியத் தொடங்கின. ஒரு காலத்தில் அமெரிக்காவில் பெண்கள் ஆண்களுக்கு பூக்களை பரிசாக கொடுத்தால் தண்டனை உண்டு என்ற சட்டம் இருந்தது. இப்போது அப்படியான சட்டங்கள் எதுவுமில்லை. உலக அளவில் நடைபெற்ற ஆய்வில் உலகம் முழுவதும் மனைவியையும் காதலியையும் மயக்க வைக்கும் பரிசு பூக்கள்தான் எனத் தெரிய வந்துள்ளது. காதல் மயக்கத்தில இருக்கும் ஒரு பெண் ஆணிடம் எதிர்பார்க்கும் மிகப்பெரிய பரிசு காதலன் தரும் பூத்தானாம். அதிலும் ரோஜாவுக்கு மிகப்பெரிய காதல் கவர்ச்சி இருக்கிறது. ஒற்றை ரோஜாவுடன் காதலியின் முன் மண்டியிட்டு தலை தாழ்த்தி அந்த பூவை கொடுத்தால் எப்படிப்பட்ட பெண்ணும் காதலிக்கத் தொடங்கிவிடுவாள் என்கிறது பூக்களைப் பற்றிய ஆய்வு.